நம்மள நிறைய பேர் யோசிச்சிருப்போம் ஏன் நிலநடுக்கம் ஏற்படுதுன்னு. நம்ம பூமியோட வெளிப்புறம் உள்ள லேயரை கிரஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த கிரஸ்ட் நிறைய டெக்டானிக் பிளேட்ஸால உருவாக்கப்பட்டிருக்கு. டெக்டானிக் பிளேட்ஸ் எப்போதுமே ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆயிட்டு இருக்கும். எவ்வளவு ஸ்லோவானா வருஷத்துக்கு ஆவரேஜா 10 சென்டிமீட்டர் தான் மூவ் ஆகும். அப்படி மூவ் ஆகும்போது முக்காசு நேரம் எந்த டேமேஜ் இல்லாம ஒரு பிளேட் இன்னொரு பிளேட் மேல ஸ்லைட் பண்ணிட்டு போயிடும். ஆனா சில சமயம் பிளேட்ஸ் ஒண்ணுக்கு மேல ஒன்னு ஸ்லைட் ஆகும்போது ஸ்டக் ஆகிக்கும். இருந்தாலும் ரெண்டு பிளேட்ஸ் மாத்தி மாத்தி மூவ் ஆக ட்ரை பண்றதுனால அந்த இடத்துல ரொம்ப பிரஷர் அதிகமாகி திடீர்னு ஒன்னு இன்னொன்னு இடிச்சுக்கிட்டு மேல வந்துரும். இப்படி நடக்கும்போது ஏற்படுற அதிர்வை தான் நம்ம எர்த்குவேக்னு சொல்றோம். ஆமா, சுனாமி எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா? இதுக்கான காரணத்தை அடுத்த வீடியோல பார்ப்போம்.